ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஏகாதசி. இந்த நன்னாளில் ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் 6வது ஸ்கந்தம் 8வது அத்தியாயத்தில் உள்ள ஸ்ரீ நாராயண கவச்சம் பாராயணம் செய்யலாம். இது ஸ்ரீ சுகபிரம்மர் பரீட்சித் மகாராஜாவுக்கு உபதேசித்தது. கண்ணுக்கு தெரியாத எதிரிகளிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள உதவும் கவச்சம் மற்றும் ஆயுதமாக இந்த ஸ்தோத்திரம் உள்ளது. மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட முதல் கவச்சங்களில் இதுவும் ஒன்று. இந்த நாராயண கவச்சத்தின் பின் உள்ள புராணத்தை தெரிந்து கொண்டு நாம ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம். பிரகஸ்பதி தேவர்களின் குரு ஒரு சமயம் இந்திரதேவனை பார்க்க போறார். இந்திரன் தன்னுடைய சபையில நடனத்தை ரசிச்சுருக்கார். அப்போ தன் குரு வருகிறார்ன்றது தெரிந்தும் இவர் இந்த நேரத்துல வராருன்னு நினைச்சிருக்கார். இவர் அறிந்த எண்ணத்தை தெரிந்து கொண்டு பிரகஸ்பதி அமைதியா திரும்பிடுறார். இந்திரன் செய்த அவமரியாதையினால தேவகுருவான பிரகஸ்பதி பகவான் மனம் வருந்தி தன்னை மறைத்து கொண்டார். குருவை அலட்சியம் செய்ததனால தேவர்களுக்கு ஆபத்து சூழ்ந்தது. அவர்களுடைய தேஜஸும் அழிந்து போனது. சக்திகளை இழந்தனர். குரு கட்டாட்சம் இல்லையெனில் வெற்றி பெற இயலாதல்லவா? அதனால் பிரம்மாவிடம் சென்றனர். பிரம்மாவும் தற்காலிகமாக துவஷ்டாவின் புதல்வனான விஸ்வரூபனை நீங்கள் குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். தேவேந்திரனும் விஸ்வரூபனை குருவாக இருக்கும்படி வேண்டி கேட்கிறார். விஸ்வரூபரும் மனம் மகிழ்ந்து சம்மதிக்கிறார். எதிரிகளை ஜெயிக்க தீராத நோய்கள் குணமாக தேவர்களுக்கு இந்த நாராயண கவச்சத்தை உபதேசித்தார். அதை ஸ்ரத்தையுடன் ஜபித்த இந்திரன் அசுரர்களை தோற்கடித்து வெற்றி பெற்றான். சொர்க்கலோகத்தை மீண்டும் கைப்பற்றினான். இதை ஸ்ரீ சுகபிரம்மம் பரீட்சித் மகாராஜாவிற்கு உபதேசித்தார். விஸ்வரூபனால் இந்திரனுக்கு உபதேசிக்கப்பட்ட இந்த ஸ்ரீ நாராயண கவச்சம் அதை சித்தி செய்து கொள்பவனை முக்காலமும் காக்க வல்லது, எதிரிகளை அழிக்க வல்லது. 42 ஸ்லோகங்கள் கொண்ட இந்த ஸ்தோத்திரத்தின் பொருளை சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். ரிஷிகளில் சிறந்தவரே, இந்திரன் எந்த மந்திரத்தால காப்பாற்றப்பட்டான்? அதை எனக்கு சொல்லுங்கோ. அவன் தன்னுடைய பகைவர்களை எவ்வாறு வென்றான் அப்படின்னு நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்னு கேட்கிறார். சர்வ மங்களத்தையும் தரவல்ல ஸ்ரீ நாராயண கவச்சத்தை சொல்றேன் கேளுன்னு சொல்லி சுகர் சொல்ல துவங்குறார். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கவச்சத்தை படிக்கும் மனிதனின் ஆன்மா பாபியாக இருந்தாலும் அது மிகவும் புனிதமாகிவிடும் அப்படின்னும், இதை படிக்கும் எவரும் மகாவிஷ்ணுவால் தனது பல்வேறு அவதாரங்களிலும் அவரது பல்வேறு ஆயுதங்கள் மற்றும் பல்வேறு உதவியாளர்களாலும் பாதுகாக்கப்படுவார்கள்னு இந்த ஸ்தோத்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. பயம் ஏற்படும் போதெல்லாம் இந்த நாராயண கவச்சத்தை கூறி நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுறது. பாராயணத்தை தொடங்கும் முன் முகம் கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு ஓம் நமோ நாராயணாய என்ற அஷ்டாட்சர மந்திரங்களாலும் அல்லது துவாதசாட்சரி என்று சொல்லப்படும் ஓம் நமோ பகவதி வாசுதேவாய என்ற மந்திரத்தையும் அல்லது விஷ்ணவே நமக என்ற மந்திரத்தை சொல்லி பகவானை தியானம் செய்தல் வேண்டும். தன்னையும் பகவானின் ஸ்வரூபத்தில் ஒருவனாக காண வேண்டும். அப்போது அவன் மந்திரமயமான உடலை பெறுகிறான். இதனால் சொல்பவர்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு அன்புக்குரியவர்களும் முற்றிலும் பாதுகாக்கப்படுவார்கள் அப்படின்னு இதுல சொல்லப்படுறது. பின்ன நாராயண கவச்சத்தை பாராயணம் செய்ய துவங்கலாம். தனது 8 கரங்களிலும் ஆயுதங்களை தரித்திருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் என்னை எல்லா உலகங்களிலும் காக்கட்டும். மீன் வடிவம் கொண்ட பகவான் என்னை நீரிலும் நீருக்கடியிலிருந்தும் நீர்வாழ் உயிரினங்களிலிருந்தும் காக்கட்டும். வருண பாசத்தினின்று என்னை காத்தருளட்டும். பிரம்மச்சாரியாக வந்து திரிவிக்ரம் மூர்த்தியாக வளர்ந்த வாமன பகவான் என்னை நிலத்திலும் ஆகாயத்திலும் காக்கட்டும். நான் பயணத்தில் இருக்கும் போது ஹயக்ரீவர் என்னை காக்கட்டும். அதே போல் நான் தேவர்களை அவமதிக்கும் செயல்களை செய்யும் போது நாரத முனிவரே, தேவர்களை வணங்காத பாபங்களிலிருந்து என்னை காத்தருளுங்கள். ஹரியும் என்னை காக்கட்டும். பல்வேறு வகையான நரகங்களிலிருந்து என்னை காத்தருளுங்கள். தன்வந்திரி பகவானே, என்னை பொருத்தமற்ற உணவுகளிலிருந்து காப்பாற்றுங்கள். மனிதர்களால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து பலராமரே காத்தருளுங்கள். ஆதிசேஷர் என்னை கோபத்திலிருந்து காக்கட்டும். வியாச முனிவர் என்னை விழிப்புணர்வின்மையிலிருந்து காக்கட்டும். புத்தர் என்னை கபடம் மற்றும் அறியாமையிலிருந்து காக்கட்டும். தர்மத்தை காப்பாற்ற பிறக்கும் கல்கி பகவான் கலியுகத்தின் தீய விளைவுகளிலிருந்தும் எண்ணங்களிலிருந்தும் என்னை காத்தருளட்டும். காலையில் கேசவன் தனது தந்திரத்தால் என்னை காக்க 2 மணி நேரம் கழித்து கோவிந்தன் அவனுடைய புல்லாங்குழலால் என்னை காக்கட்டும். அதற்கு 2 மணி நேரம் கழித்து நாராயணன் தனது பலத்தால் காப்பான். நண்பகல் வேளையில் விஷ்ணு பகவான் என்னை காக்கட்டும். மதியத்திற்கு பிறகு மதுவால் தனது பெரிய வில்லால் என்னை காக்கட்டும். நள்ளிரவில் பத்மநாபர் என்னை காக்கட்டும். யானை பாம்பு முதலிய உயிர்களை அழைத்து பிரகலாதனை காப்பாற்றி உலக பயத்தை போக்கிய நரசிம்ம பகவான் எல்லா திசைகளிலும் அல்லாத திசைகளிலும் மேலே கீழே
மேலே உள்ளே வெளியே எல்லா இடங்களிலிருந்து காக்கட்டும். இந்த கவச்சத்தை அணிந்தவனுக்கு அரசன், எதிரிகள், கோள்கள் மற்றும் புலி போன்ற விலங்குகளுக்கு ஒருபோதும் பயம் இருக்காது. நாராயணனின் இந்த கவச்சத்தை யார் அணிந்திருக்கிறாரோ, யார் கேட்கிறார்களோ, சொல்கிறார்களோ அவன் எல்லா உயிர்களாலும் நமஸ்காரம் செய்யப்படுவான். மேலும் அவர்கள் அனைத்து பயங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். இந்த கவச்சத்தை சொல்பவர்கள், கேட்பவர்கள் எல்லா நேரங்களிலும் திசைகளிலும் விஷ்ணுவின் பல்வேறு அவதாரங்கள் மற்றும் ஆயுதங்களால் எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்துல சொல்லப்பட்டது. அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள். இதை இந்திரன் விஸ்வரூபரிலிருந்து கற்றுக்கொண்டு அனைத்து அசுரர்களையும் போரில் வென்று 3 உலகத்தின் செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றான் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்துல சொல்லப்படுது. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ நாராயண கவச்சம். ஓம் கணேஷாய நமக. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. அத ஸ்ரீ நாராயண கவச்சம். ராஜோவாச்ச यया गुप्तः सहस्राक्षः सवाकान् निपुसैनिकान् क्रीडन्निव विनिर्जित्य त्रिलोक्या बुभुजे श्रियम् भगवंस्तन्ममाख्याहि वर्म नारायणात्मकम् यथा तथायिनः शत्रून् येन गुप्तो जयन्मृदे. श्रीशुक उवाच वृतः पुरोहितस्त्वाष्ट्रो महेन्द्रायानुपृच्छते नारायणाख्यं वर्माह तदिहैकमनाशृणु. विश्वरूप उवाच दौताङ्घ्रिपाणिराचम्य सपवित्र उदङ्मुखः कृतस्वाङ्गकरन्यासो मन्त्राभ्यां वाग्यतः शुचिः. नारायणमयं वर्म सन्नह्येद्भय आगते पादयोर्जानुनोरुर्वोर्वुदरे हृद्यतोरसि मुखे शिरस्यानुपूर्व्याद् ओंकारादीनि विन्यसेत्. ओं नमो नारायणायेति विपर्यमतापि वा करन्यासं ततः कुर्यात् द्वादशाक्षर विद्यया प्रणवादियकारान्तम् अङ्गुल्यङ्गुष्ठपर्वसु न्यसेदृदय ओंकारं विकारमणुमूर्धनि शकारं तु भ्रुवोर्मध्ये नकारं शिखया दिशेत् वेकारं नेत्रयोरुज्यान् नकारं सर्वसन्दिषु मकारमस्त्रमुद्दिश्य मन्त्रमूर्तिर्भवेत् बुधः सविसर्गं पठन्तं तत् सर्वदिक्षु विनिर्दिशेत्. ओं विष्णवे नमः इति आत्मानं परमं ध्यायेत् ध्येयं षट्शक्तिभिर्युतं विद्या तेजस्तपो मूर्तिम् इमं मन्त्रमुदाहरेत्. ओं हरिर्विदद्याद् मम सर्वरक्षां न्यस्ताङ्घ्रिपद्मः पतगेन्द्रपृष्ठे दरारि चर्मासि गदेषु चाप पाषान्ददानोष्टगुणोष्टबाहुः जलेषु मां रक्षतु मत्स्यमूर्तिर्यादो गणेभ्यो वरुणस्य पाशात् स्थलेषु मायावटुवामनोऽव्यात् त्रिविक्रमः केवतु विश्वरूपः दुर्गेष्वटव्याजिमुखादिषु प्रभुः पायान्नृसिंहोऽसुरयूथपारिः विमुञ्चतो यस्य महाट्टहासं दिशो विनेदुर्न्यपतंश गर्भाः रक्षत्वसौ माध्वनियज्ञकल्पः स्वदंश्रयोन्नीतधरो वराहः रामोद्रिकूटेष्वत विप्रवासे सलक्ष्मणो व्यात् भरताग्रजोऽस्मान् मामुग्रधर्मादखिलात् प्रमादान् नारायणः पातु नरश्च हासात् दत्तस्त्वयोगादतयोगनाथः पायाद् गुणेशः कपिलः कर्मबन्धात् सनत्कुमारोऽवतु कामदेवात् दयशीषा मां पतिदेवहेलनात् देवर्षिवर्यः पुरुषार्चनान्तरात् कूर्मो हरिर्मां निरयादशेषात् धन्वन्तरिर्भगवान् पात्वपत्यात्
द्वन्द्वाद्भयादृषभो निर्जितात्मा यज्ञश्च लोकाद् अवताञ्जनान्तात् बलो गणात् क्रोधवशादहीन्द्रः द्वैपायनो भगवान् अनप्रबोधात् बुद्धस्तु पाषण्डगणप्रमादात् कल्किः कले कालमलात् प्रपातु धर्मावणायोरुकृतावतारः मां केशवो गदया प्रातरव्यात् गोविन्द आसङ्गवमातवेणुः नारायणः प्राण उदात्तशक्तिः मध्यन्दिने विष्णुररीन्द्रपाणिः देवोपराग्ने मधुहोग्रधन्वा सायं त्रिधामावतु माधवो मां दोषे कृषिकेश उतार्धरात्रे निशीतये कोवतु पद्मनाभः श्रीवत्सदामा पररात्र ईशः प्रत्यूष ईशोऽसिधरो जनार्दनः दामोदरो व्यादनुसन्ध्यं प्रभाते विश्वेश्वरो भगवान् कालमूर्तिः चक्रं युगान्तानलतिग्मनेमि भ्रमत्समन्ताद् भगवत्प्रयुक्तं दन्दग्धि अरिसैन्यमाशु कक्षं यथा वातसकोहुताशः गदेशनिस्पर्शनविस्फुलिङ्गे निष्पिण्डि अजितप्रियासि कूष्माण्डवैनायकयक्षरक्षो भूतग्रहां चूर्णयारिन् त्वं यातु दानप्रमतप्रेतमातृः पिशाच विप्रग्रहघोरदृष्टीन् धरेन्द्रविद्रावय कृष्णपूरितो भीमस्वनोरेर्हृदयानि कम्पयन् त्वं तिग्मदारासि वरारिसैन्यं मीशप्रयुक्तो मम चिन्धि चक्षुंषि चर्मचतचन्द्रचादय द्विषामगोणां हरपापचक्षुषां यन्नो भयं ग्रहेभ्यो भूत्केतुभ्यो नृभ्य एव च सरीसृपेभ्यो दंश्रिभ्यो भूतेभ्यो होभ्य एव च सर्वाण्येतानि भगवन्नामरूपास्त्रकीर्तनात् प्रयान्तु संशयं सद्यो येन श्रेयः प्रतीपकाः गरुडो भगवान् स्तोत्रस्तोभश्छन्दोमयः प्रभुः रक्षत्वशेषकृच्छेभ्यो विश्वक्सेन स्वनामभिः सर्वापद्भ्यो हरे नाम रूपयानायुधानिनः बुद्धीनिन्द्रियमनः प्राणान् पान्तु पार्षदभूषणाः यथा हि भगवानेव वस्तुतः सदसच्चयत् सत्येनानेन न सर्वे यान्तु नाशमुपद्रवाः यतैकात्म्यानुभावानां विकल्परहितस्वयं भूषणायुधलिङ्गाख्या दत्ते शक्ति स्वमायया तेनैव सत्यमानेन सर्वज्ञो भगवान् हरिः पातु सर्वैस्वरूपैर्नः सदा सर्वत्र सर्वगः विदिक्षु दिक्षु ऊर्ध्वमधस्समन्तात् अन्तर्बहिर्भगवान् नारसिंहः प्रकापयल्लोकभयं स्वनेन स्वतेजसाग्रस्तसमस्ततेजाः मग्नवन्निदमाख्यातं वर्मनारायणात्मकं विजेष्यस्यञ्जसा येन दंशितोऽसुरयूतपान् एतद्धारयमानस्तु यं यं पश्यति चक्षुषा पदा वा संस्पृशेत् सद्यः साध्वसात् स विमुच्यते न कुतश्चिद् भयं तस्य विद्यां धारयतो भवेत् राजदस्युग्रहादिभ्यो व्याघ्रादिभ्यश्च कर्हिचित् इमां विद्यां पुरा कश्चित् कौशिको धारयन् द्विजः योगधारणया स्वाङ्गं जहौ समरुदन्वणि तस्योपरि विमानेन गन्धर्वपतिरेकदा ययौ चित्ररथस्त्रीभिर्वृतो यत्र द्विजक्षयः गगन्नान्यपतत् सद्यः सविमानो ह्यवाक्षिराः
सवालकिल्यवचनादस्तीन्यादाय विस्मितः प्रास्य प्राची सरस्वत्यां स्नात्वा दाम स्वमन्वगात्। श्रीशुक उवाच यैदं शृणुयात् काले योदारयति चादृतः तं नमस्यन्ति भूतानि मुच्यते सर्वतो भयात्। एतां विद्यामधिगतो विश्वरूपा च तक्रतुः त्रैलोक्यलक्ष्मीं बुभुजे विनिर्जित्य मृदे सुरान्। इति श्रीमद्भागवतमहापुराणे परमहंस्यां संहितायां षष्ठस्कन्धे नारायणवर्मकथनं नामाष्टमोऽध्यायः। श्रीनारायणकवचं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।